friends, welcome to our channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னா இன்னைக்கு ஒரு vlog தான் பார்க்க போறோம். பல்லாவரம் சந்தைக்கு போயிருந்தோம். அங்கே தான் இந்த வந்து செடிங்கள்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருந்தேன். அது அப்போ எடுத்த வீடியோ தான் இது. அண்ணா விதையே எதுவும் இல்லையா? விதை பக்கத்தில் வந்துங்க. சரி எவ்வளோ ஆகுது? 150. ஆ 160. ஆ ஒயிட் ரைஸ்க்கு தண்ணி கொதிச்சிட்ருக்கு. ரைஸை உள்ள ஆட் பண்ணிடலாம். இன்றைக்கி சந்தைக்கு போனதால பெரிய அளவில் எதுவும் வந்து லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ண முடியல. சிம்பிளாக பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு ரைஸ் வச்சுட்டு கொஞ்சம் தயிர் சாதமும் கொஞ்சம் லெமன் சாதமும் ஏதாவது ஒரு வெஜிடபிள் வந்து சிம்பிளாக பண்ணிக்கலான்ட்டு இருக்கிறேன். அதனால தான் ரைஸை உள்ளே ஆட் பண்ணியாச்சு. இப்போ க்ளோஸ் பண்ணிவிட்டு விசில் போட்ட வேண்டியதான். கொத்தவரங்காய் ஃப்ரை பண்ணிக்கலாம். கொத்தவரங்காய் நல்லா பொடியாக கட் பண்ணி வானலில் போட்டு வச்சுருக்கேன். இது கூட ஒரு அரை கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றி நல்லா வேக வைக்கணும். இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் அளவு உப்பு, அது போதும். அப்புறம் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவு மஞ்சப்பொடி வந்து இந்த க்ரீன் கலர் மெயின்டைன் ஆகிறதுக்காக. கொத்தவரங்காய் ஓரளவு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு அரை ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், அதுக்கப்புறம் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவு எண்ணெய். உப்பு நம்ம ஏற்கனவே போட்டோம், பார்த்துட்டு பத்தலைன்னா கொஞ்சம் பவுடர் சால்ட் சேர்த்துக்கலாம். நல்லா வெந்து இந்த தண்ணி எல்லாம் சுண்டி வரட்டும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தயிர் தாளிச்சிக்கலாம். கடாயில் வந்து ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய், எண்ணெய் சூடாயிடுச்சு. ஒரு 2 பட்டை மிளகாய், அதுக்கப்புறம் வந்து ஒரு அரை ஸ்பூன் கடுகு, கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். தயிரை உள்ளே சேர்த்தாச்சு. இப்போ வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். லெமன் ரைஸ் கொஞ்சம் செய்ய போகிறதுனால இந்தளவு தயிர் எங்களுக்கு போதும். சாதத்தை போட்டு கிளறி விட வேண்டியது. அவ்வளோதான், சாதத்தை போட்டு இதில் கிளறிடலாம். மிக்ஸ் பண்ண பிறகு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கலாம். ஹாட் இல்லை பாத்திரமோ எப்படியோ. கொஞ்சம் இலகலாக இருந்தால் தான் அது வந்து திக்காகிடும். கொஞ்சம் நேரம் வச்சு இந்தளவு கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். அவ்வளோதான், சூப்பரான கொத்தவரங்காய் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுறேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தயிர் சாதத்தை வந்து பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. லெமன் ரைஸ் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். கடாய் சூடானதும் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய், 2 காஞ்ச மிளகாய், ஒரு அரை ஸ்பூன் கடுகு, கருவேப்பிலை,
அதுக்கப்புறம் வந்து பெருங்காயப்பொடி. இப்போ வந்து ஒரு 1/2 கிளாஸ் தண்ணி, அரை ஸ்பூன் உப்பு, அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி. நல்லா கொதிக்கிட்டோம். மஞ்சள் பொடி உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் லெமனை பிழிஞ்சு விட்டுற வேண்டியதான். இன்னும் கொஞ்சம் 2 மினிட்ஸ் கொதிக்கிட்டோம். அவ்வளோதான், சூப்பரான லெமன் ரசம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து சாதத்தை போட்டு கிளறிட வேண்டியதான். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அவ்வளோதான், சூப்பரான லெமன் ரைஸ் ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், பார்க்கறதுக்கே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. இன்றைக்கி லஞ்ச் பார்த்திங்கன்னா தயிர் சாதம் சிம்பிளாக பண்ணியாச்சு, சந்தைக்கு போயிட்டு வந்ததுனால. அதுக்கப்புறம் வந்து லெமன் ரைஸு, அதுக்கப்புறம் வந்து கொத்தவரங்காய் ஃப்ரை, மாம்பழம், அதுக்கப்புறம் வந்து மாங்காய் ஊறுகாய். இதெல்லாம் தான் இன்றைக்கி லஞ்சு. இன்றைக்கி லஞ்ச் வந்து லெமன் ரைஸு, அதுக்கப்புறம் வந்து தயிர் சாதம், அதுக்கப்புறம் வந்து கொத்தவரங்காய் ஃப்ரை, அதுக்கப்புறம் வந்து மாம்பழம், அதுக்கப்புறம் வந்து மாங்காய் ஊறுகாய். லெமன் ரைஸு, தயிர் சாதம், கொத்தவரங்காய் ஃப்ரை, மாம்பழம், மாங்காய் ஊறுகாய். இதுதான் இன்றைக்கி லஞ்ச்.